Assalamualaikum friends, welcome to Nisha's Cafe. இன்னைக்கு நம்ம வண்டர் செஃப்போட ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். பார்சல் இந்த மாதிரி ஒரு பேக்கேஜில் தான் ரிசீவ் ஆச்சு. இந்த பாக்ஸோட எனக்கு ஒரு வண்டர் செஃப்போட ரெசிபி புக் வேஃபிள்ஸ் எப்படி செய்கிறது அதுக்கு உண்டான புக்ஸ் வந்து இந்த பேக்கேஜோட எனக்கு ரிசீவ் ஆச்சு. நான் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன்னா ஒரு 3 பீசஸ் வண்டர்செஃப்போட ஃப்ரெஞ்ச் பிளாசம் செட் ப்ளூ கலரை நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு ஃப்ரையிங் பேன் 24 சென்டிமீட்டர்ஸ், இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 1.8 லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து இண்டக்ஷன் பேஸ். ஒரு தோசா தவா, இது 28 சென்டிமீட்டர்ஸ். வண்டர்செஃப்போட ப்ராடக்ட்ஸ் எப்போவுமே வந்து மைண்ட் ப்ளோயிங். இதுவும் வந்து இண்டக்ஷன் பேஸ் தான். தென் ஒரு ஓக் வித் லிட். இந்த லிட்டோட வந்து அட்டாச்சாக வந்திருந்தது. இந்த ஓக் பார்த்தீங்கன்னா 24 சென்டிமீட்டர்ஸ், 2.5 லிட்டர்ஸ் கெப்பாசிட்டி உள்ளது. நீங்கள் வண்டர்செஃப்போட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே க்ளீனாக இருக்கும். இது ஒரு நான்ஸ்டிக் ஓக் பேன் தான் இது. இதோட டெப்த்தை பாருங்கள், நல்ல ஒரு டெப்த். இதில் ஹேண்டில்ஸ் கூட உங்களுக்கு நல்ல க்ரிப்பான ஒரு ஹேண்டில்ஸ். உனக்கு ப்ராடக்டை வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் அதோட லிங்கை கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.